வணக்கம். சுப்பிரமணியம் யோகாமணி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு பைனாப்பிள் ரசம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி லஞ்சுக்கு கல்யாண வீடுகளில் நம்ம சாப்பிட்ற டேஸ்டியான பைனாப்பிள் ரசம் அதான் செய்ய போகிறோம். ஒரு பேன் வச்சுருக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே மிக்சியில் சேர்த்துறேன். இந்த மிளகு சீரகம் ட்ரை ரோஸ்ட் பண்ணதோட அன்னாசி பழம், இந்த பைனாப்பிளை ஒரு 3/4 கப் அதை இதில் சேர்த்துருக்குறேன். தக்காளி இதையும் இதில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தக்காளி நறுக்கி வச்ச தக்காளியை அந்த எண்ணெயில் போட்டு வதக்குறேன். அதோட நறுக்கி வச்ச பைனாப்பிள் இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதக்குறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துறேன். துவரம்பருப்பு நல்லா குழைவாக வேக வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துறேன். பைனாப்பிளும் தக்காளியும் ரோஸ்ட் பண்ண மிளகு சீரகம் அரைச்சதை நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் ஊற்றிடுறேன். ரசப்பொடி ஒரு ஸ்பூன், இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா ரசம் நல்லா சேர்ந்து வந்துட்டுருக்கு. அது இன்னும் லேசாக கொஞ்சம் கொதி வரட்டும். நம்ம சேனல் பார்த்துட்ருக்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுறேன். கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி நல்லா நிறைய தூவி விட்டு அடுப்பை அணைச்சிட்றேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு 3/4 டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கிறேன். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கிளறி விட்டு இப்போ ரசத்தில் சேர்த்துடலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல் டேஸ்டி பைனாப்பிள் கல்யாண வீட்டு பைனாப்பிள் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்குது வாசனை. நீங்களும் இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் யோகாமணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.